ஓகே, உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்போ எங்கேயாச்சும் ஒரு மலைப்பகுதியிலே இல்லை கரடு முரடான ஒரு இடத்துலயோ ஒரு பள்ளத்தாக்கு இருக்கோ இல்லை ஒரு காட்டாறு போதோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஜிப்சி வச்சுட்டு இருக்கீங்க. அந்த ஜிப்சியை அதில் கிராஸ் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க? இந்தியன் ஆர்மி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா BLT T-72 பிரிட்ஜ் லேயர் டேங்க், ஒரு 20 மீட்டர் லென்த் இருக்கிற ஒரு பிரிட்ஜையே டேங்கராக யூஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஸோ எதுக்காகனா இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் ஒரு பள்ளத்தாக்கு இருக்கோ இல்லை ஒரு ஆறு போயிட்டு இருக்கோ அந்த இடத்துல இந்த டேங்கர் இம்மீடியட்டாக ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு அதில் டைப் ஏ அண்ட் டைப் பி வெஹிக்கிள்ஸ் போகலாம். டைப் ஏனா டாடா ட்ரக்ஸ், டைப் பின்றது ஜிப்சி அண்ட் ஜீப்ஸ். ஸோ இது மூலமாக இந்தியா எந்த அளவுக்கு ஒரு டிஃபென்ஸ் எக்யூப்டாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஜனவரி 21, 2025 அன்னைக்கு கிட்டத்தட்ட 1500 crore செலவில் 47 T-72 டேங்க்ஸை வாங்கியிருக்காங்க இந்தியன் ஆர்மிக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் BLT டேங்க்ஸை நேச்சுரல் கெலாமிட்டிஸ் அந்த டைம்லையும் ஒரு எர்த்குவேக்கோ இல்லை ஃப்ளட் ஜோன்லையோ அப்படியும் யூஸ் பண்ண முடியும். தேங்க்யூ.